டேய் சாம்பா நா பசிக்குதுடா காட்ல வந்து கேக்குற என்ன பண்றது ஓ புத்திக்கேத்த மாதிரி உருவத்தை எடுத்துட்ட டேய் ஒன்னு செய்ய மரத்து மேல ஏறி ஏதா காய்கறி இந்த பறிச்சு போடு ரெண்டு பேரும் திங்கலாம் நானா தப்பா நினைக்காத போ நானே பண்ணு நான் மரத்து மேல ஏற முடியாது நீதான் குரங்கு ஏறு என்னையா மரத்துல ஏறி சொல்றேன் ஆடா பிறந்தா அடிபட்டு தான் தீரணும் கோழியா பிறந்தா குருமா ஆயி தான் தீரணும் குரங்கைட்டியே நீதான் மரத்துல ஏறணும் நானே ஏற முடியும் இரு இரு சுயரூபம் கிடைக்கட்டும் உன்னை குரங்காக்கிடுறேன் तनिया तपिच तले तलपोड़ी अयो मुंडा तोलंजा सांबा इंगेंगा वंदा ஏன் கீழ விழுந்த? மேல ஏறி ஒளிந்திருக்கலாம் என்ன குரங்கா? வரதேசி நாயே. எங்க போயிட்டு இந்த வழியா வர? அது வந்து அது வந்து சொல்றா. அது வந்து உன் தலை பட்ட ஓடு வாசிக்கிட்டு மாட்டிச்சு. பாவி பயலே உருப்படுவியா நீ? அவ கிட்ட அதை எடுத்து வரலாம்னு போனே. என்ன உளற? ஏன் தலை காட்டேரி வாசிக்கிட்டயா இருக்கு? ஆமா ஆமா வாசிக்கிட்டு தான் இருக்கு. நாகமா கிட்ட இல்ல. உளறிட்டானே. ஐயோ. ஏன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போய் சொன்ன? உன் தலை உன் உடம்பல இருக்கு. ஓமேல சத்தியமா சொல்றேன். உன் தலை காட்டேரி வாசிக்கிட்டு தான் இருக்கு. யாமால சத்தியமா சொல்றேன். உன் தலை காட்டேரி வாசிக்கிட்டு தான் இருக்கு. இல்ல உற்று. நாயே சாவு. கார்த்திகேயா. ஏன் நீண்ட கால கஷ்டத்துக்கு விடுவு காலம் வந்திருக்கு. ஏன் தலையை எப்படியாவது அந்த காட்டேரி வாசிக்கிட்ட இருந்து பிடிக்கிட்டு வந்தறேன். அனுமதி கொடுப்பா. போயிடு வா. அப்படியே உனக்கு தலை மண்டம் ஓடு கடச்சாலும் விடுகதையோட விடைய நீ செஞ்சாகணும். சிக்கல்ல உள்ள வெண்ணெய் நாதரால தான் உனக்கு தோஷ நிவர்த்தின விதி இருக்கு. அத செய்ய எனக்கு என் தல மண்டவோட தேவையாச்சே. இது நான் உன்னோட பல முருகன் கோயில்களுக்கு வரதால கந்த காமிச்ச வழியா இருக்கலாம் இல்லையா? நிச்சயமா அப்படி தான் இருக்கணும். நீ வந்து என்ன விராலி மலையில பாரு. நல்லபடியா போயிடு வா. சரி நான் வர. தலை இருக்கிற இடத்தை முண்டத்துக்கிட்ட ஏன்டா சொன்னே? முட்டாள். நீ முட்டாளா நான் முட்டாளா? தலை இருக்கிற இடத்தை சொன்னதனால தான் உன் தலை தப்பிச்சுது. ஒருவேளை என்ன மிரட்டி இருந்தே நீ குரங்க மரத்து மேல இருக்கேன்னு சொல்லி தான கொண்டு இருக்க மாட்டான். என்ன காப்பாத்தவா அப்படி சொன்னே? உன்னை காப்பாத்ததா அப்படி சொன்னேன். என்ன போய் திட்டுறிய? சிவா இந்தப்பா பால். இல்ல வேணமா. ஏ சிவா அம்மா மேல கோவமா? அம்மா உன்ன ரொம்ப இம்சப்படுத்திட்டேனப்பா. அப்படில ஒண்ணு இல்லமா. உன்ன என்ன புரிஞ்சிக்கவே முடியல. நீ திடீர்னு மனசு மாத்திக்கிற மாதிரி என்னால மாத்திக்க முடியல. பேசாம அமெரிக்காவுக்கு திரும்பி போயிரலாம்னு இருக்கேன். அங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். திரும்ப அங்க போய் என்ன பண்ணுவேன்? என்னங்க கன்சல்டன்ட் வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. போயிட்டா என்னால இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது.
எனக்கும் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். எப்ப கிளம்பலான் இருக்க? அம்மா நீ அம்மா சிவா, நீ கொஞ்ச நாள் அங்க இருக்கிறதா சரின்னு எனக்கும் படுது. உன் மன அமைதிக்காகவாவது நீ போயிட்டு வா. எல்லாம் சுமூகமா முடிஞ்சு நான் கூப்பிடுற வரைக்கும் நீ இங்க வர வேண்டாம் சிவா. உன்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லம்மா. உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அமெரிக்காவில இருந்து வந்த இப்ப நீயே போ சொல்ற போற. ஆனா ஒரு விஷயம், நான் இங்க இருந்தா சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ நினைச்சா தயவு செஞ்சு உன் எண்ணத்தை மாத்திக்கோ. உன் விருப்பத்துக்கு மாறா நான் எப்பவும் எதையும் செய்ய மாட்டேன். இட்ஸ் அ ப்ராமிஸ் சிவா. எதுவுமே நம்ம கையில இல்லப்பா. நாம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்ல, ஆனா நடக்கிறதெல்லாம் நன்மைக்குதான். ஓ நிம்மதிக்காக தான் அமெரிக்கா போ சொல்றேன். போயிட்டு வா. கிச்சா கிட்ட சொல்லி பயணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். இப்போ மனச குழப்பிக்காம படுத்து தூங்கு. நான் பேசும் தமிழே, என் குல குழந்தே, முருகா போற்றி, முருகா சரணம். முருகா, விசாக நட்சத்திரம் வந்தாச்சேப்பா. நீ பிறக்கிற வேளையும் வந்தாச்சே. உன்னை பெத்தெடுக்கிற என் பேத்தி பக்கத்துல இருந்து பிரசவம் பார்க்கிற பாக்கியத்தை தான் நீ எனக்கு தரல. நீ வளரும் போதாவது உன் பக்கத்துல இருக்கிற பாக்கியத்தை கொடு முருகா. சர்வேஸ்வரி, வேலனை அவதாரமா சுமக்கிற அந்த தாய்க்கு அந்த உமாவுக்கு பேருகாலம் நெருங்கிடுச்சு. எங்கே கந்தம் பிறக்க போறான்னு தெரியலையே தவிர, இன்னைக்கு இந்த விசாக நட்சத்திரத்தில் அவதரிக்க போறான்னு தெரிஞ்சிடுச்சு. நான் செஞ்ச பூஜா பலனில் கால் பங்கை காணிக்கையாக செலுத்துறேன். அதை ஏற்றுக்கிட்டு உமாவுக்கு கூடவே இருந்து பிரசவத்தை நல்லபடியாக நடத்தி கொடுமா. அமுதே வருக, அறிவே வருக, அன்பே வருக, வேளா வருக, வருக வருக வருகவே. வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் அழகனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு. வழி சேர வரங்கொடப்பா, திருத்தலி வாழும் முருகனப்பா, திருவடி சேர வரங்கொடப்பா, காவடி தூக்கும் தோள்களப்பா, கந்தனை தேடும் கண்களப்பா, இயற்கையும் உந்தன் வடிவமப்பா, என் இதயம் உனக்கு அடிமையப்பா. ஆ
அம்மா என்ன தாயி என்னாச்சு எனக்கு வலிக்குதுமா மா தாயி இடுப்பு வலிக்குதுமா மெதுவா வீட்டுக்குள்ள வா தாயி சரி உமா முருகா அம்மா தாயி மயக்கமா இருக்க தாயி தைரியமா இரு மருத்துவ சீட்டு வந்துருவாம்மா அம்மா என்னம்மா என்னம்மா நீ வேணும் அல்லையா இதோ இதோ கொண்டு வரேம்மா ஐயோ Oh!
சிவோகம் சிவோகம் சிவோகம். முருகா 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 முருகா. அம்மா சிவோகம் சிவோகம். உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கிறான், வேலன் பிறந்து விட்டான். தீயதெல்லாம் அழிந்து உலகம் சுபிட்சமடைய போகிறது. என் முள் வலியால் உங்களுக்கு ஏற்பட்ட மனவலி தானாக விலகப் போகிறது. அம்மா, காமாட்சி கட்டைக்குள்ள கனல ஒளிச்சு வச்சிருக்கிற மாதிரி, கடலுக்குள்ள உப்பு ஒழிச்சு வச்சிருக்கிற மாதிரி, கரும்புக்குள்ள சர்க்கரையை ஒழிச்சு வச்சிருக்கிற மாதிரி, என் முருகனை எங்க ஒழிச்சு வச்சிருக்கிறேம்மா? சண்முகா போற்றி, குமரா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி. அம்மா, உங்களுக்கு பேரன் பிறந்திருக்கிறம்மா. குண்டம்மா, அம்மா சுகப்பிரசவம் தானே? ஆமாம்மா. கண்ணே, கண்மணியே, என் கண்ணு இருந்த இடத்துல இதயத்தை வச்சுக்கிட்டு பாக்குறேண்டா. கண்ணு, உன்னை பாக்குறதுக்கு இந்த பாவிக்கு கண் இல்லையே. ஐயா ஐயா, உன்னை பார்க்கவே முடியாதா? முருகா, இந்த பாட்டிக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. முருகா, பாட்டுலதான் பாக்கணுமா? உன்னை பாராட்டி சீராட்டி பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? முருகா, பிறப்பிடம் வேறையாயிருந்தாலும் அவன் இருப்பிடம் என் மனசுதாம்மா. தாயும் சேயும் நல்லபடியா இருக்க, மீதியுள்ள என்னோட பூஜா பலம் அத்தனையும் உனக்கு காணிக்கையா செலுத்துறேம்மா. வேத பொருளே சரணம் சரணம், இன்னோர் பெருமான் சரணம் சரணம், போதத்திதனே சரணம் சரணம், புனைமா மயிலோய் சரணம் சரணம். உமா தாய், கண்ணை திறந்து பாருமா, உனக்கு புள்ள பிறந்திருக்கான். தெய்வ குழந்தை, தெய்வீக குழந்தை, நீ தவமிருந்து பெத்த புள்ள. தாய், இவன் பிறந்த என் கண்ணை திறந்துட்டான். தாய், இந்த அவன் புள்ளைய வாங்கிக்காத்தா. Oh, my God.
பாக்குற மாதிரி இருக்கு தாயி. ஆமா தாயி, இது தெய்வ குழந்தை, தெய்வீக குழந்தை. இவன் பிறந்து கண்ணை திறந்துட்டா தாயி. முருகா முருகா, துதிப்போர்க்கு பல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும்.